ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ரூபேஷ். இது நம்ம ரூபேஷ் கேமிங் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு குட்டி கிளாஷ் கோட் கேம் பிளே. பார்த்தீங்கன்னா ஒரு 5 years முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோட லிங்க்கை கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்துகிட்டே இருக்கோம். பாதி தூரம் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்தாச்சு. வாங்க போகலாம். வாங்க வாங்க வாங்க. வழக்கமாக நான் இங்கே நின்று தான் அடிக்கிறது எனிமீஸை. ஆனால் ஒருத்தன் கூட அப்படியே ரெண்டு இருக்கான் பாருங்க. யாரா அவன் இப்போ வரான்? ரூனேன்னு எவனோ ஒருத்தன். பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கில் எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன கண் எடுக்கிறது? எக்ஸமாயிட். ஓகே, எக்ஸமாயிட் போகலாம். ஏதாவது நூப் ஐடியில் அதனால் நூப் ட்ரெஸ். டே என்னடா நீ ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் காமிச்சிட்டு இருப்ப நீ அப்படின்னு சொல்லாதீங்க. அந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துட்டேன். நூப் வேஷத்தில் வந்திருக்கேன். இப்படி ஸ்கின்னெல்லாம் மாற்றலையடா அப்படின்னு சொல்லாதீங்க. ஓ ஆமாம்ல, உண்மையிலே ஸ்கின்னை மாற்றல. ஆமாப்பா, உண்மையிலே ஸ்கின்னை மாற்றல. அந்த பக்கம் வந்துட்டானுங்க அட்டாக்கிங்க்கு. இந்த பக்கம் ஒருத்தனை பார்த்தோன்னா அந்த பக்கம் உடனே வந்துடுது. பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு செல்லக்குட்டி வெயிட் பண்ணிடுறாரு போல். நம்ம நிமிஷம் சுற்றின்னு போகலாம். மெடிக்கட் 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 போடு மெடிக்கட். பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. இப்போ என்ன எடுக்கிறது? ஒரு கிரனேட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் A94 க்ளோவால் மஷ்ரூம். ஓகே, A94 எல்லாத்துக்கும் ஸ்கின்னை மாற்றவில்லையா நான்? அப்போ எந்த ஸ்கின்னுக்கு நூபு ஸ்கின் வச்சேன் நான்? தெரியலையா ஃப்ரெண்ட்ஸ்? சரி வாங்க போகலாம். எல்லா ஸ்கின்னும் அப்படி தான் இருக்கா? பாவிகளா, போடு தகிடன்னு அடிப்போம் அடிப்போம். ஓ இந்த சைடு வந்து டாப்பில் ஒரு ஏண்டா இருக்க. போட்டான் முடிஞ்சது சொல்லி. எப்படியாச்சும் கில் எடுத்துடணும் கடவுளே. கில்லு அப்பாடா, நல்ல கில் எடுத்தாச்சு. அவன் ஓசி கில் எடுத்துனான் விவேக். என்ன ஒருத்தனை கூட காணோம். ஊரே மவனை காட்சி அளிக்குது. ஒருத்தன் தான் இன்னும் ஒருத்தன் தான். அவனை முடிச்சுட்டா விக்சரி டக்சரி. எங்கே காணோம் அவன்? அப்படி எங்கே ஒளிஞ்சிட்டு இருப்பான் அவன்? ஏய் சொன்னான் பார்த்துப்பா. போடு எமோட்டு இருந்தால் போடு. எமோட்டு போடுறா அவன். எமோட்டு போடுறான் பார்த்தீங்களா? இப்போ என்ன எடுக்கிறது? நம்ம எஸ்கேஸ் எடுத்துக்கலாம். க்ளூவால் கிரனேடு. ஒரு கிரனேடுக்கு ஸ்கின்னு மாற்றணும்னா தெரியலையே. ஐயோ மாற்றலை, போச்சு எல்லாம் போச்சு. மாற்றலை ஸ்கின்னை. ஆமாம், எனக்கு ஒரு நாள் டவுட்டு. அந்த கிரனேடு போடும்போது அலோக் மாதிரி வருதுல சுற்றி, அது இந்த ஸ்கின்னுக்கு ஏன் வருது? என்ன பண்ணுறது தெரியலையே. அங்கே ஒரு குட்டி பிசாசு ஆங்கிலே வர மாட்டேங்குது. போய் இந்த ஐடியில் ஆங்கிலே வர மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா அட்டாக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க எனிமீஸு நம்ம ஃப்ரெண்ட்ஸு மேலே. என்ன பண்ணுறது?
நம்ம ஹெல்ப்பு மட்டும் பண்ணுவோம். க்ளோவர் போட்டு காப்பாற்றுறாடே. அவனை மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குட்டி பிசாசு இருந்துட்டு போல. கிரனேடை போடலாருங்க. போடுறா கிரனேடை. என்னடா இது ஒன்றும் ஆகலாச்சு. ஜஸ்ட் மிஸ்டில் ப்ளூ எடுத்துட்டான்டா அவன். பார்த்தீங்கன்னா க்ளோவல் ஸ்கின் எதுவும் இல்லை என்கிட்ட. அதான் ஸோ பேட். ஓகே பை பை ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் ரூபேஷ். பை பாய். இது நம்ம ரூபேஷ் கேமிங் சேனல். ரூபேஷ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு போயிடுங்க. எனக்கு தெரியும் நீங்களாம் அது பண்ணுவீங்கன்னு. நான் சொல்லத்துக்கு முன்னாடியே நீங்களாம் பண்ணிவிடுவீங்க. ஓகே பை பை ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை கிலோ? 6 கிலோ. ஓகே பாய்.